இது வந்து வித் டிபி கலர். நெக்ஸ்ட்டு வர்றது வந்து வித்தவுட் டிபி கலர். டிபி கலர் இல்லாமல் இருக்கிறது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. சென்னையிலே நம்ம தான் ஃபஸ்ட்டு Z900 புக் பண்ணது. நாங்கள் ஜூன் மாதமே எடுத்தாச்சு. ஆனால் அந்த வீடியோ அப்லோட் பண்ண தான் லேட் ஆச்சு. எங்கே இந்த டிபி கலரை ஆரோ டிபி கலரை மாட்டணும்னா மெட்ராஸ் மோட்டோ அக்சரிஸ். இங்கே தான் வந்து நம்மளோட ஸ்டாக் சைலன்சரை மாற்றிட்டு ஆரோ சைலன்சரை போட்டோம். இது எப்படி கழட்டி மாட்டுறாங்க பார்த்துடலாமா? ஒட்டிடுங்க. எடுக்காத ரைட்டாக இருக்கு. அந்த இது சொல்லியிருந்தாங்க சைடு ஷாக் அவுட் அது அங்கேயே போட்டாங்க. கிளியர் கிளட்ச் தேவைப்படும். கிளட்ச் கிளியராக இருக்கும். எது கிளட்ச் இருக்குல்ல, அது வெளியே தெரியும் அப்படி சுற்றுறது. அப்படியா? அந்த இது தானே சொல்லுங்கள், அந்த கிளியர் ஆயில் ஊற்றி. எவ்வளோ வருது அது? அப்படியா? அனுப்பிச்சி விடுங்க, நான் பார்க்குறேன்.
இருக்கு